மிக அழகான காடு. பசுமையான மரங்கள், நீர்வீழ்ச்சிகள், பறவைகள் சத்தம், அணில், கரடி, புலி, மான், குரங்கு என பல விலங்குகள் நிறைந்த இந்த காடு அவர்களின் இயற்கையான கூடும் இடமாகும். ஒட்டக சிவிங்கி ஒரு உயரமான எளிமையான விலங்கு. இது தனது நீண்ட கழுத்துடன் மரங்களில் தொங்கும் பழங்களை உண்ணும். ஒரு நாள் ஒட்டகச் சிவிங்கி மற்ற விலங்குகளுடன் மகிழ்ச்சியுடன் விளையாடிக் கொண்டிருந்த போது ஒரு நரி அதன் அருகே வந்து அமர்ந்தது. ஒட்டகச் சிவிங்கி நரியிடம், என்னுடைய நீண்ட கழுத்தால் என்னால் உயரமான இடங்களிலிருந்து உணவை எளிதில் எடுக்க முடியும். எங்கள் காடுகளை ஆராய்வதில் நீங்களும் என்னுடன் இணைந்து கொள்வீர்களா? நரி சிரித்ததை கொண்டே, எனக்கு நீளமான கழுத்து இல்லை, ஆனால் என்னால் எதையும் புத்திசாலித்தனமாக செய்ய முடியும். முழு காடுகளையும் ஆராய நான் தயாராக இருக்கிறேன். ஒட்டகச் சிவிங்கியும் நரியும் ஒன்றாக காடு வழியாக பயணிக்கின்றன. அவர்கள் காடுகளின் மர்மங்களை ஆராய்ந்து மகிழ்ச்சியின் புதிய அனுபவங்களை சேகரிக்கின்றனர். ஒரு நாள் ஒட்டகச் சிவிங்கியும் நரியும் காட்டின் நடுவே பழமரங்கள் நிறைந்த இடத்திற்கு சென்று அங்கே ஒரு பெரிய பழத்தை பார்க்கின்றன. அந்த பழத்தை எப்படி பறிப்பது என்று நினைக்கிறார்கள். ஒட்டகச் சிவிங்கி, இந்த உயரமான பழத்தை என்னால் எளிதாக பறிக்க முடியும், ஆனால் அது கீழே விழுந்தால் அது உடைந்துவிடும் என்று கூறுகிறது. முதலில் அதை கீழே இழுப்போம், பின் அதை பத்திரமாக பிடிப்போம் என்று நரி சொல்கிறது. இருவரும் திட்டமிட்டு ஒட்டக சிவிங்கி பழத்தை பிடிக்க நரி அதை கீழே இழுக்கிறது. இருவரும் மகிழ்ச்சியுடன் பழங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். மற்ற விலங்குகள் வந்து உணவு கேட்கின்றன. இருவரும் மற்ற விலங்குகளுக்கும் உணவை பகிர்ந்து கொடுத்து தாங்களும் உண்டு மகிழ்ந்தனர். பின்பு ஒரு அடர்ந்த நள்ளிரவில் முழு நிலவின் வெளிச்சம் காட்டில் ஒளிர காடு அமைதியாக இருக்கிறது. புலி, குரங்குகள் போன்ற விலங்குகள் தூங்குகின்றன. ஒட்டகச் சிவிங்கி மற்றும் நரி இரண்டும் வெளியே நடந்து வருகின்றன. அப்போது அந்த இடத்தில் அடர்ந்த மரம் இருப்பதை பார்த்தன. நரி மரத்தடியில் எதையோ கண்டுபிடித்து அதில் குதித்து ஆராய்கிறது. நரி அந்த மரத்தின் அடியில் புதையல்களை பார்க்கிறது. அதனுள் பழங்கள் மற்றும் சில சுவையான விதைகள் இருக்கின்றன. நரி தனது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி புதையலை அகற்றி அதை ஜிராஃப் உடன் மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொள்கிறது.